ச்சே, ஐயோ இனி இது வேற தைக்கணுமா? அடா போங்கடா. யாரா நீ? முதல்ல நீ யாருடா கோமாளி? எதுக்கு இத்தனை பேப்பரை வேஸ்ட் பண்ணிருக்க? ஓ இத கேக்குறியா? இது தேய்ச்சு தேய்ச்சு கையெல்லாம் ஒரே வலி. அச்சச்சோ. இந்தா இது உதிர்ந்து போச்சு, இது உடைஞ்சு போச்சு, இத தேய்ச்சு சூடுல கை காய்ச்சும் போச்சு, பேப்பரும் போச்சு. அப்போ உனக்கு தேவை டெக்கோ வாட்டர் ப்ரூஃப் சாண்ட் பேப்பர். இதுல இருக்கிற பிரீமியம் கிரெயின்ஸ் உன்னுடைய வேலையை சுலபமாக்கிடும். ஜூ வாவ், இப்ப தேய்ச்சு பாரு. இது வாட்டர் ப்ரூஃப், அதனால இது ஊறாது, உடையாது, உதிராது. அட ஹீட்டே அவள. வா, ஃபினிஷிங் இவ்ளோ ஸ்மூத்தா இருக்கு. ஒரே பேப்பர்ல இவ்ளோ மேஜிக்கா? ஏய், தேங்க் யூ குனி ஜீனி. தேய்ச்சு பாரு. ஃபினிஷ் ஜோரு.